அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் 21வது சங்கீதத்திலிருந்து சில காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது இந்த சங்கீதத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனிங்க. ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாக இருக்கிறார். உம்முடைய ரட்சிப்பிலே எவ்வளவாய் களி கூறுகிறார். அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தரளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசில் பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர். அவர் உம்மிடத்தில் ஆயுசை கேட்டார். நீர் அவருக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்காயுசை அளித்தீர். உமது ரட்சிப்பினால் அவர் மகிமை பெரிதாயிருக்கிறது. மேன்மையையும் மகத்துவத்தையும் அவருக்கு அருளினீர். அவரை நித்திய ஆசீர்வாதங்கள் உள்ளவராக்குகிறீர். அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர். ராஜா கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிறார். உன்னதமானவருடைய தயவினால் அசைக்கப்படாதிருப்பார். உமது கை உமது சத்துருக்கள் எல்லாரையும் எட்டி பிடிக்கும். உமது வலதுகரம் உம்மை பகைக்கிறவர்களை கண்டுபிடிக்கும். உமது கோபத்தின் காலத்திலே அவர்களை அக்கினி சூளையாக்கி போடுவீர். கர்த்தர் தமது கோபத்திலே அவர்களை அழிப்பார். அக்கினி அவர்களை பட்சிக்கும். அவர்கள் கனியை பூமியில் இராதபடி நீர் அடித்து அவர்கள் சந்ததியை மனுபுத்திரர்கள் இராதபடி ஒழிய பண்ணுவீர். அவர்கள் உமக்கு விரோதமாய் பொல்லாங்க நினைத்தார்கள். தீவினையை எத்தனம் பண்ணினார்கள். ஒன்றும் வாய்க்காமற் போயிற்று. அவர்களை இலக்காக வைத்து உம்முடைய அம்புகளை நானேற்றி அவர்கள் முகத்திற்கு நேரே விடுகிறீர். கர்த்தாவே, உம்முடைய பெலத்திலே நீர் எழுந்தருளும். அப்பொழுது உம்முடைய வல்லமையை பாடி கீர்த்தனம் பண்ணுவோம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த சங்கீதம் 20வது சங்கீதத்தினுடைய தொடர்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா 20வது சங்கீதத்தில் அவங்க யுத்தத்துக்கு போகும் பொழுது அங்கே பலி செலுத்தி ஆண்டவர் இடத்துல ஜெபம் பண்ணதாக பார்த்தோம். ஆனால் இந்த 21வது சங்கீதம் யுத்தத்தில் போய் ஜெயிச்சுட்டு தாவீது திரும்பி வரும் பொழுது அதை ஆண்டவருக்கு நன்றி கூறும் விதமாக, அந்த ராஜாவை வாழ்த்தி கொண்டாடுகிற விதமாக இந்த சங்கீதத்தை எழுதுகிறாங்க. இதை ஒரு துதியின் சங்கீதம் அப்படி இல்லைன்னு சொன்னால் நன்றி கூறும் சங்கீதம் என்று நாம் சொல்லலாம். பாருங்க, தாவீது ராஜாவா அரியணையா வந்ததுலேருந்தே ஏராளமான யுத்தங்களை அவர் செய்கிறாரு. யுத்தமும் தாவீதுடைய ராஜ்யமும் ஒன்னோட ஒன்றா பின்னி பிணைஞ்சது மாதிரி தான் அந்த ஆரம்ப நாட்களில் இருந்துச்சு. இப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் தாவீது இந்த யுத்தத்துக்கு போய் ஜெயிச்சுட்டு வர்றாரு. இந்த வெற்றியை கொண்டாடுறதுக்காக இந்த ஜனங்கள் அந்த ராஜாவை வாழ்த்தி அந்த வெற்றியை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதுதான் இந்த 21ஆம் சங்கீதத்தினுடைய விவரங்கள். பாருங்க, ராஜாவை வாழ்த்தி வெற்றியை கொண்டாடுறாங்க. அதோட மாத்திரம் இல்லை, அந்த ராஜாவுக்கு வெற்றியை கொடுத்த ஆண்டவரையும் அவங்க துதிச்சு அதை ஒரு செலிப்ரேஷன் மாதிரி கொண்டாடுறது தான் இந்த 21வது சங்கீதத்தில் நம்ம பார்க்குறோம். இந்த தாவீது சொல்கிறாரு, தன்னுடைய வெற்றிக்கு காரணம் தன்னுடைய படைபலமோ இல்லாட்டி வீரர்களுடைய சாமர்த்தியமோ யுத்தத்தினுடைய யுத்தியோ காரணம் கிடையாது. ஆனால் முழு வெற்றிக்கு காரணம் ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார், ஆண்டவருடைய பலன் தான், ஆண்டவருடைய ரட்சிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றியெல்லாம் அப்படியே அவர் ஆண்டவர்கிட்ட சமர்ப்பிக்கிறத இந்த சங்கீதத்தில் நம்ம பார்க்கலாம். இந்த சங்கீதத்தை நம்ம 2 பாகங்களாக பிரித்து கொள்ளலாம். 1வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் ஒரு பகுதி. இதை என்னன்னு சொன்னால் கர்த்தர் தாவீதுக்கு கொடுத்த வெற்றி. 7வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரைக்கும் 2வது பகுதியாக நம்ம பார்க்கலாம். இதில் என்ன விவரங்கள் இருக்குன்னு சொன்னால், எதிர்காலத்திலே தேவன் தாவீதுக்கு ஜெயத்தை கொடுப்பார் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் நம்பிக்கையை தெரிவிக்கிறதான ஒரு காரியம். இங்கே பாருங்க, அந்த 1வது வசனத்தில் பார்க்கும் பொழுது இங்கே தாவீது சொல்கிறாரு, கர்த்தாவே, உங்களுடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாக இருக்கிறார். உங்களுடைய ரட்சிப்பிலே எவ்வளவாய் களி கூறுகிறார். இதனோட அர்த்தம் என்னன்னு சொன்னால், ராஜா எதனால் ஜெயிச்சார் அப்படின்னு சொன்னால் ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவர் கொடுத்த பலன், அதே மாதிரி ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பு. 2வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும் பார்க்கும்பொழுது 10 காரியங்கள் தாவீதுக்கு ஆண்டவர் சொன்னதா இங்கே குறிப்பிடுறாரு. அது நீங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் தியானம் பண்ணி பாருங்கள். மன விருப்பத்தின்படி தந்தார், உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளவில்லை, உத்தம ஆசீர்வாதங்களோடு எதிர்கொண்டு வந்தார், பொற்கிரீடத்தை சூட்டினார், தீர்காயுசை கொடுத்தார். இப்படி 10 ஆசீர்வாதத்தை இங்கே எழுதியிருக்குது. நான் பார்த்த வரைக்கும் 10, ஆனால் நீங்கள் பாருங்கள், இன்னும் உங்களுக்கு வெளிச்சத்தை ஆண்டவர் கொடுப்பாரு. இப்போ 7வது வசனத்திலிருந்து 13வது வசனம் வரைக்கும் வருகிற நாட்களிலே தாவீதுக்கு தேவன் வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு நம்பிக்கையா இந்த இடத்துல தாவீது எழுதுகிறத நம்ம பார்க்குறோம். அதோட மாத்திரம் இல்லை, இந்த சங்கீதம் 2வது சங்கீதத்தினுடைய நிறைவேறுதல்.
2வது சங்கீதத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்ல டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அதில் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உனக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. 20வது சங்கீதத்தில் தாவீது வெற்றிக்காக ஜெபித்த பொழுது அதுக்குரிய பதிலாக, அதாவது 2வது சங்கீதத்தினுடைய பதிலாக இது காணப்படுது. அப்புறம் இன்னொரு வேத வசனமும் இங்கே அதனுடைய நிறைவேறுதலாக இருக்குது. என்னன்னு பார்த்தா 2 சாமுவேல் 7வது அதிகாரம் 4-16 வரைக்கும் பார்த்தா தாவீது ராஜா கிட்ட நாத்தான் தீர்க்கதரிசி சில காரியங்கள் தீர்க்கதரிசனமாக சொல்கிறாரு. அதில் குறிப்பாக இந்த 16 வசனத்தை பார்த்தா, உங்கள் ராஜ்ய நிலை நிற்கும், உங்களுடைய சந்ததி நிலை நிற்கும், உங்கள் அரசாட்சியில் தொடர்ந்து ஆளக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்க்க தரிசனம் சொல்கிறாரு. வேத பண்டிதர்கள் சொல்கிறாங்க இது இந்த 2 சாமுவேல் 7வது அதிகாரத்திலிருந்து 4-16 வரைக்கும் சொல்லப்பட்டதான அந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க எவ்வளவு ஒரு அருமையாக ஆண்டவர் தாவீதுக்கு வெற்றியை கொடுத்தார். அந்த வெற்றியிலலாம் தாவீது தன்னை நினைச்சு பெருமை பாராட்டாம அந்த வெற்றியை அப்படியே ஆண்டவருடைய சமூகத்தில் சமர்ப்பிக்கிறாரு. விசுவாசத்தோடு கூட இனி வருகிற நாட்களிலேயும் இன்னைக்கு எப்படி ஆண்டவர் உதவி செய்தாரோ அதே ஆண்டவர் வர்ற நாட்கள்லையும் எனக்கு உதவி செய்கிறான்னு சொல்லிட்டு அவர் நம்பிக்கையை தெரிவிக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. எப்படிப்பட்ட சத்துருக்களோடு கூட நீங்கள் போராட வேண்டி இருந்தாலும் உங்கள் ஜெபம் ஆண்டவருடைய சமூகத்தில் பதிலை கொடுக்கறதாக இருக்குது. கடந்த நாட்களில் நீங்கள் ஜெபிச்ச ஜெபத்துக்கு ஆண்டவர் எப்படி பதில் கொடுத்தாரோ அதே தேவன் தான் வர்ற நாட்களில் நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு கூட பதில் கொடுக்க போதுமானவராக இருக்கிறாரு. நம்ம கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காக உங்களுக்கு நன்றி சொல்கிறோம்ப்பா. ஆண்டவரே, இப்படி பிள்ளைகள் எதற்கெல்லாம் ஜெபிக்கிறாங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் பதில் தாங்கப்பா. ஆண்டவரே, இப்படி பிள்ளைகளோட வாழ்க்கையிலே ஆண்டவருடைய வெற்றியை சம்பாதிக்க, ஆண்டவருடைய வெற்றியை பார்க்க, ஆண்டவரை வெற்றி கொடியை ஏற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க. தாழ்த்தி உள்ள கரங்களை ஒப்படைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். அருமையானவர்களே, மறுபடியும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். ஆமேன்.